சென்னையில் இருக்கக்கூடிய டூரிஸ்ட் ஸ்பாட்ஸில் நம்ம அடுத்து வந்திருக்க பிளேஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரமில் இருக்க சீஷோர் டெம்பிளுக்கு தான். ஸோ மற்ற டெம்பிள்ஸ்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த மகாபலிபுரம் சீஷோர் டெம்பிளோட ஒன் ஆஃப் த பெஸ்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் பிளேஸ், அதாவது பராமரிக்கப்பட வேண்டிய பிளேஸ் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மகாபலிபுரம் சீஷோர் டெம்பிள் இருக்கும். ஸோ இன்னொரு பெஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்திங்கன்னா பே ஆஃப் பெங்கால் ஓஷன் இருக்கும். ஸோ பல்லவரால் கட்டப்பட்ட இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆர்கிடெக்சர் அண்ட் ஸ்கல்ப்சர்ஸ்க்கு ஒரு பேர் போன கோயிலாக இருக்கும். இதுக்கேற்ற மாதிரியே ஒவ்வொரு ஸ்கல்ப்சர்ஸும் ஒவ்வொரு சிலையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நுட்பமாக அழகாக இருக்கும். அண்ட் நான் போன டைமில் பார்த்திங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் இருந்தாங்க. ஸோ இந்த டெம்பிள்குள்ளே போகிறதுக்கு பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் போகிற வழியிலே பார்த்திங்கன்னா நிறைய கடை இருக்கும். அண்ட் நான் போன பிளேஸ்லேயே பார்த்திங்கன்னா கடலில் ரொம்ப கம்மியான கூட்டம் தான் பார்த்திங்கன்னா இங்கே இருந்தாங்க. ஸோ ஒன் ஆஃப் த பெஸ்ட் பிளேஸ்